கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க பிளாக் கலர் ஸ்லைம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. நான் கலர் இல்லாதனால செய்யலை. இப்போ வந்துருச்சு. இப்போ கண்டிப்பாக நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பிளாக்பெர்ரி பிளாக் கலர் ஃபுட் இது கலரு கம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பிளாக் கலர் ஆட் பண்ணிக்கலாம் பாருங்க. இப்போ பார்க்கவே பிளாக் கலரு செம்மையாக நைட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பிளாக் கலர் ஸ்லைம். இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஸ்லைம் வந்துருச்சு பாருங்கள். அவங்க கேட்ட பிளாக் கலர் ஸ்லைம் வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எந்த கலரில் உங்களுக்கு ஸ்லைம் வேணுமோ கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஓகே, பாய்.